ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முட்டை பொரியல் அப்படின்னு சொல்லலாம், இல்லை முட்டை ரோஸ்ட் இது மாதிரி சொல்லலாம். ஸோ இது வந்து நான் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் பண்ண போகிறேன். ஸோ ஒரு 4 முட்டை எடுத்து அதை நல்லா வந்து பாயில் பண்ணி வைக்கணும். ஸோ இது பாயில் பண்ணுறது ஒரு 7 மினிட்ஸ் இருந்தாலே போதும், நல்லா வந்து பாயில் ஆகிடும். ஸோ இதுக்கு என்னென்ன தேவையான பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெங்காயம் 1 எடுத்துக்கோங்க, கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் வந்து கொஞ்சம் குருமிளகு, அப்புறம் ஒரு 2 பச்சை மிளகா, அவ்வளோதான். ஸோ இதை வச்சு எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேன் வச்சாச்சு. ஸோ இதில் வந்து தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஸோ ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். ஸோ அது கூட கொஞ்சம் கடுகு, லைட்டாக கொஞ்சம் ஒரு பிஞ்ச் அளவு சோம்பு, ஸோ 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போது இது கூடயே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது நல்லா வணங்கட்டும். ஸோ இந்த வணங்குற கேப்பில் வந்து கொஞ்சம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஸோ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் வந்து ஒரு 1 டேபிள் ஸ்பூன் போல் கரம் மசாலா, அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் ஒரு 1 டேபிள் ஸ்பூன், அப்புறம் வந்து நான் டேஸ்ட்டுக்காக சிக்கன் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது கூட தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது மாதிரி நல்லா பொன்னிறமாக வணங்கணும். ஸோ இது கூட லைட்டாக வந்து பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும் இது. ஸோ வீடியோ பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், அப்போ தான் நான் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே வரும். நிறைய பேர் வீடியோ பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து எக் வந்து வேக வச்சதை ஒயிட்டை மட்டும் தனியாக எடுத்திருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒயிட்டை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் கருவை ஃபஸ்ட்டு போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அது ரொம்ப பிசு பிசுன்னு ஆயிரும். ஸோ ஒயிட் எல்லாத்தையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் கருவை வந்து போடுங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். ஸோ ரெடி ஆயிடுச்சு நம்மளோட சூப்பர்வான எக் பொரியல் ரெடி. ஸோ எப்போவும் ஒரே மாதிரி முட்டையை வந்து நம்ம செய்வோம். ஸோ இது மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் செம்மையாக அட்டகாசமாக இருக்கும். ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பாய்.